வெல்கம் டு கேமிங் ஏஞ்சல். நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கிராணி கேம் தான். ஓகேவா கைஸ், கிராணி கேம் தான் நம்ம இன்னைக்கு விளையாட போகிறோம். பார்ட் 2 நேற்று வீடியோ போட்டிருப்பேன். பார்ட் 3 வந்திருக்கும், பட் என்ன பண்ண முடியல, லாங் வீடியோ பண்ண முடியல. அதனால் 15குள்ளேயே முடிக்க பார்க்குறேன். ஓகேவா கைஸ், என்னால் பார்ட் 3 போட சரியா தெரில. இந்த கிராணியை முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போதுக்குள்ளே என்ன முடியல. நம்ம வேகமாக இந்த வீடியோ முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது, நிறைய வேலையும் இருக்குது. ஓகே கைஸ், இப்போது நம்ம இங்கே வந்துட்டோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அழுத்தி ஆன்ல போட்டுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னு கீழே போட்டுக்கோங்க. நான் ஒரு டாக்டிக்ஸ் சொல்லியிருப்பேன், டிப்ஸ் கொடுத்துருப்பேன். மறக்காமல் கார் பேட்ரி வரும்போது நீங்கள் விளையாடுங்க, ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன் கைஸ். இப்போ நான் அதுக்கு தான் தேடிட்டு இருக்கேன் வர்றதுக்கு, அது இன்னும் வரவே மாட்டேங்குது. ஓகே கைஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லா வீடியோவும் போட்டுக்கிட்டே இருக்கேன். மறக்காமல் அதெல்லாம் பார்த்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அது ஆன் ஆகிடும். உங்கள் ஃபோனுக்கு டைரெக்டாக தேடி வந்துடும், என்னோடய வீடியோ வந்துடும். ஓகே கைஸ், கார் பேட்டரி கிடச்சிச்சு, வேறு லெவலில். இப்போ நேராக வேகமாக போகணும் கைஸ், ஏன்னா எனக்கு வேலை அதிகமாக இருக்குது. அந்த கிராணி வருது, அந்த கிராணி வருது. ஓகே, அங்கே போய் மீட் பண்ண. ஓகே கைஸ், இப்போ என்னென்னா கிராணியை வந்து இதுக்குள்ளே பூட்டி வச்சுக்கலாம். நம்ம போய் இன்ஜின் பார்ட் அப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். அதான் மேட்ரு. இல்லை, கன் எடுத்துக்கலாம். கன் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து இன்ஜின் பார்ட்ஸ் எல்லாமே மாற்றிக்கலாம் கைஸ். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், அந்த கிராணி வந்துடுச்சு. அப்படியே மாட்டியாச்சு. ஓகே, அவ்வளோதான். கிராணி மாட்டிக்கிட்டா. அப்படியே நேராக நம்ம இப்போ நேராக கன்னுக்கு தேவையான பார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வருவோம். அதை மாட்டிட்டு திருப்பி அவங்களுக்கு ஒரு ஆப்பு கொடுத்து 1 minute 30 seconds போட்டு வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை கவனிப்போம். ஓகேவா கைஸ், கடைசியில் ஜாலியோ ஜும்கானா அந்த பாட்டில் ஒரு சின்னதாக முடிச்சு விட்ருவோம். ஓகேவா கைஸ், நீங்கள் அதை கேட்டுக்கோங்க. ஜாலியோ ஜும்கானா தான் அப்படின்ட்டு அந்த மாதிரி வேறு லெவலாக இருக்கும். அது அப்படியே நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே, இன்னும் ஒரு பார்ட் மாற்றணுமா? கிராணி உங்கள் கதை அதோ கிடைச்சாதான் கிராணி. என்னால் அவ்வளோ இந்த வீடியோ சீக்கிரமாக முடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, பார்ப்போம். அங்கே போய் மீட் பண்ணுறேங்க. ஓகே கைஸ், நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். இப்போ நேராக இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். கிராணிக்கு சுடுறதுக்கு அவன் இன்னும் வரலையா? கிராணி இன்னும் வரல. நம்ம டைரெக்டாக போய் இறங்கியாச்சு. இதை கூட திறந்து விட்டுட்டு வர மாட்டேங்கிற பாருங்க, எவ்வளோ போய் தப்பு. ஓகே, கன்னா மாட்டியாச்சு. கன் எடுத்துகிட்டு எனக்கு ஹேமர் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. எங்கே இருக்குதுன்னு நல்லாவே தெரியுது. ஓகே, கிராணி ரெடியா? அடி வாங்க இருக்கு ரெடியா கிராணி? அந்த வீடியோ சீக்கிரமாக முடிக்கணும். கிராணி வந்ததுக்கப்புறம் கூப்பிட்றேங்க. இருக்கட்டும். ஓகே, வந்துட்டான். ஒரே போட்டாச்சு. அப்படியே தெரிக்குது வேறு லெவலில். ஓகே, இப்போ நேராக போய் இது கூட கடைசியில் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நேராக நம்ம எங்கே போக போகிறோம்? முக்கியமான விஷயம் அந்த ஹேமர் தான் சொன்னேன் கைஸ், அதை எடுத்துக்கலாம் முதல்ல, ஏன்னா அது முக்கியமான விஷயம். அதுதான் இப்போ நேராக அது எங்கே இருக்கும்? ஓகே, எங்கே இருக்கும்னா வந்துச்சு இந்த ரூம். எந்த ரூம்லேருந்து வந்தோம்? எந்த ரூம் அது? இதுக்கு அப்படியே போயிருக்கலாமோ? பரவாயில்ல, இப்படி இந்த ரூம் தான். ஓகே காய்ஸ், இங்கே தான் இருக்குது அந்த ஹேமர். கீழே வாங்க, இந்த இடத்த காட்டியிருக்க மாட்டேன். இங்கே ஒரு டோர் இருக்கும், அதை எப்படி ஓப்பன் பண்ணக்கூடாது. எப்படின்னா இப்படி இந்த கரெக்டாக அவ்வளோதான் ஓப்பன். இதுதான் மேட்ரு. இங்கே எலும்பு இருக்கு, தலை தனியாக வந்துருச்சு. யாரும் இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்தியிருப்பா, அதனால இப்படி இருக்கும். நம்ம அதை பற்றிலாம் கவனிக்காமல் நேராக இப்போ எங்கே போனால் சீக்கிரம் தட்டிகிட்டு இருக்கு. கிராணி நேராக அங்கே வந்துடுவா. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோன்னா ஒரு இடத்துக்கு சொல்கிறேன். ஓகே கைஸ், இந்த இடத்துக்கு வந்து இப்படி தள்ளி விட்டுட்டு கிராணி வரதுக்குள்ளே இப்படி உள்ள இறக்கிட்டு டேரெக்டாக இதுக்குள்ளே வந்துடுங்க. வந்துட்டு வேகமாக அங்கே போகணும். ஓகே, இங்கே வந்து என்னென்னா ஒரு கிணறு மாதிரி இருக்கும்ல கைஸ், அந்த கிணறுல இதை செட் பண்ணிட்டாங்க. அப்படியே ஒரு
அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? அது நேராகவே காட்டிடலாம். இந்த கிணறு இருக்குல்ல கைஸ், இந்த கிணறுல இப்படி உட்காந்து இங்கே அதை மாட்டி விட்டு இந்த ரோல் பட்டன் அமுக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் சவுண்டு கேட்கும், அதை மன்னிச்சிட்டு நீங்கள் இதை பாருங்கள். ஓகே, ஹேமர் இந்த ஒருக்கு இங்கேருந்து நீங்கள் ஹேமர் எடுத்துக்கலாம். சின்ன கோட் பண்ணுற மாதிரி. ஓகே, ஹேமர் இங்கே இருக்கா? இப்போ நேரம் நம்ம என்ன பண்ணால் இந்த ஹேமரை எடுத்துகிட்டு நம்ம எங்கே போகணுன்னா அந்த மயக்க மருந்து இருக்குல்ல கைஸ் அவளுக்கு கொடுக்குறதுக்கு, அதில் போட்டுட்டு இப்போ நேராக நம்ம வந்து திருப்பி கன்னை வச்சு ஒரு புல்லட்டில் போட்டுட்டு முக்கியமான மீட் இருக்குல்ல கைஸ், அந்த மீட்லாம் ஸ்பார்க்கி அதெல்லாம் வச்சு இது பண்ணிவிட்டு இன்ஜின் பார்ட்டை செட் பண்ணிக்கலாம். வருவாரா? வரட்டா. அடி நேரம் அடி போயிடான். ஐயோ, சுற்றி தான் போய் ஆகணும் போலக்கே. ட்ராப்பெல்லாம் போட்டு அள்ளி வச்சிருக்கா. சரி பரவாயில்ல, இங்கே போடல. திறந்து விட்டு போகணும். ஓடிட்டு இருக்கா. சூப்பர். அப்படியே இப்போ நேராக இதுக்குள்ளே வந்துடுங்க. இதுதான் உங்களுக்கு சேஃப். மீட் எடுத்துகிட்டு போய் அதில் வச்சுட்டு அந்த ஸ்பெஷல் கீழே வச்சுக்கலாம். நான் கிராணியை இது பண்ணிட்டு மீட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு கூப்பிட்றேன் காய்ஸ். ஓ மை காட், கொஞ்சம் அவசரப்பட்டே நினச்சிட்டேன், அதனால் கிராணி போட்டுச்சு. ஓகே, நம்ம பரவாயில்ல, நம்மளுக்கு ஹேமர் கிடச்சிச்சு. அச்சு நான் கோட் பண்ணுற மாதிரி சூப்பர் தான். நான் போய் மீட்டில் எடுத்து வச்சுட்டு அவளை இது பண்ணிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணி காய்ஸ். இங்கே வந்து இந்த இதை மாட்டிட்டேன். ஒரு இது திங்ஸ் மாட்டிடுச்சு. அதுக்கடுத்து கார் பேட்டரி எடுத்து மாட்டிக்கலாங்க. இருங்க, இப்போ திருப்பி இதே வேலையை பார்க்க போகிறேன். ஓகே, சவுண்டு நல்லா கேட்டுருச்சு. கிராணி வந்ததுக்கப்புறம் கூப்பிட்றேன் கைஸ். இல்லை, கிராணி போட்டுட்டு கூப்பிட்றேன் கைஸ். ஓகே கைஸ், கிராணி அங்கே பூட்டிட்டாச்சு. இப்போ நேராக இன்ஜின் பார்ட் எடுத்துக்கலாம். அதுதான் முக்கியம். இன்ஜின் பார்ட் எடுத்துக்கலாம். சீக்கிரம் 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 சீக்கிரம். என்ஜின் பார்ட் எடுத்தாச்சு. சூப்பர், இன்ஜின் பார்ட் எடுத்தாச்சு. இன்ஜின் பார்ட்டை மாட்டிட்டு இப்போ நேராக ஸ்பெஷல் கீ எடுத்துக்கிட்டு அங்கே போட்டுட்டு அவங்களை கூப்பிட்றேன். மீட்டெல்லாம் எடுத்து வச்சு அந்த ஸ்பெஷல் கீ மாட்டிட்டு கைஸ். ஓகேவா கைஸ்? வெயிட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இதை மாட்டியாச்சு. இப்போ நேரம் என்ன பண்ணலாம்? நம்மளுக்கு இது செகண்ட் டே கைஸ். செகண்ட் டே நல்ல பரபரப்பாக வேலை பார்க்குறேன். இல்லைன்னா தோற்றுருவோம் கைஸ், தோற்றுருவோம். சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுவா. இதான் கரெக்ட் டைம். ஓகே, வந்துட்டா கைஸ். வந்துட்டா ஒன்றுச்சிக்கலாம். ஓகே, செம்ம ஷாட். ஓ மை காட், இங்கே தான் இருக்காளே. சின்னடி வேணும், சீக்கிரம். அப்போனாக்கு அப்புறம் கூப்பிட்றேன். ஓகே கைஸ், கிராணி கிட்டேருந்து இப்படி தப்பிச்சு இங்கே வந்துட்டேன். ஓ மை காட், கிராணி கிட்டேருந்து இப்படியே தப்பிச்சிட்டாங்க. சூப்பராக பதட்டமாக இருந்தது. 30 வந்துடுமா அப்படின்ட்டு இருந்தேன். பேட் வரல. சூப்பர். இதை எடுத்தாச்சு. இதை எடுத்துகிட்டு வேறு என்ன எடுக்கணும்? ஓகே, இன்ஜின் பார்ட்டு இதுதான் லாஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணலாம்? இதை இப்படி தட்டி விட்டு இதை நீங்கள் அழகாக இப்படி தட்டி விட்டு வரலா. ஓகே, வந்துட்டு இருப்பா. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? அப்படியே இறங்கி கிராணிக்கு ஒரு பெல்லை தானே சொன்னேன். அதுக்குள்ளேயே எப்படி நடந்துச்சு? அடைச்சே. வெயிட் பண்ணுங்க கைஸ். ஓகே கைஸ், வந்தாச்சு. 3rd டே. ஓ மை காட், இன்னும் 2 நாள் தான் இருக்குது. நான் வீடியோ சீக்கிரமாக முடிக்கணும் கைஸ். நான் எடுத்து அதில் போட்டு சேஃப்டி எடுத்து கார் அமைச்சு போட்டு கிளம்ப வேண்டியதான். ஆனால் கொஞ்சம் வேலை இருக்குது, ரொம்ப இருக்குது. இரு, உனக்கு வைக்கிறேன் ஆப்பு. ஒரு நிமிஷத்துக்கு ஒன்று அடிக்கிற மாதிரி. வேகமாக போ. அங்கே போய் அதை எடுத்துட்டு கிராணிக்கு சும்மா வேலையை வச்சு இதில் என்ன கடைசியில் வருதுன்னா, நீங்கள் காலை கஷ்டப்பட்டு தப்பிச்சதுக்கப்புறம் திருப்பி அதே இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. இதே இடத்துல திருப்பி கொண்டு வந்து வச்சுருப்பா. அதான் மேட்ரு. நீங்களாம் அப்படியே சோகமாயிடுவீங்க. என்னடா அது இப்படி ஒரு ட்விஸ்ட்டு அப்படிங்குவீங்க. ஆமாம், இது ஒரு பெரிய ட்விஸ்ட் எனக்கு.
நான் ஜெயிச்சிருக்கேன், நான் தான் சொல்கிறேன். ஐயோ தூக்கி போடுறாங்க. ஓகே அச்சு நான் கட் பண்ணிடலாமா கிராணியை? வாங்க கிராணி வந்ததுக்கப்புறம் கூப்பிட்றேங்க. ஓகே கிராணி வரும்போது தான் சத்தம் கேட்குது, அதனால் வீடியோ ஆன் பண்ணியிருக்கேன். இங்கே இன்னும் இல்லை, என்ன அடிக்கும்போது நல்ல படப்படன்னு வந்துல. இப்போ வா உன்னை போடுறதுக்கு. காய்ஸ் இதை பிளான்லாம் இருக்கு. ஓ மை காட், போச்சு போச்சு போச்சு. 4வது காய்ஸ். ஓ மை காட், என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். போச்சு, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். 5 செகண்டுக்கு வெயிட் பண்ணிட்டேன்னா 1005 உள்ளே இருந்துட்டேன். கைஸ் பார்ப்போம் நம்ம ஜெயிக்க முடியுதான்ட்டு. ஜெயிப்போம் கைஸ், ஜெயிப்போம். வேகமாக போடா. ஓகே 15ல் 16 முடிச்சுக்கலாம் கைஸ். வா செம்ம க்ளோஸு. கிராணி வா கிராணி, உனக்கு காப்பு இருக்கு. இதில் போயிட்டு இப்போ நேரம் என்ன பண்ணுறேன்னா அந்த விச்சு எடுத்துகிட்டு இதை போட்டு கிளிக் பண்ணிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுறேன்னா கடைசியில் அதை ஷூட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே 4th டே காய்ஸ், 4th டே வந்துருச்சு. ஓ மை காட், முடிஞ்சா இல்லை நீ ஏன் இவ்வளோ லேட் ஆகிற போடுறதுக்கு? சரி கன்ஃபார்ம் இப்போ வருவா. கிராணி வந்ததுக்கப்புறம் கூப்பிட்றேன் கைஸ். ஓகே கைஸ், கிராணி வந்துட்டா. இப்போ மாட்டின நீ வசமாக பா முடிஞ்சு கைஸ், அவளை மாட்டிட்டேன். மாட்டி வச்சாச்சு. ஓகே நீ வருது அவ்வளோ போ. இப்போ நேராக என்ன பண்ணும், நேராக போய் ஸ்ட்ரெயிட்டாக ஓகே நம்மளுக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. அதை முடிச்சிட்டா காரோட இது முடிஞ்சு, காரோட இன்ஜின் பார்ட் முடிஞ்சு. அப்புறம் ஹேமர் எடுத்துகிட்டு நேராக போகிறோம். ஹேமர் எங்கே போட்டேன்? ஓகே ஹேமர் இங்கே தான் இருக்குது. மாட்டேன். இப்போ ஹேமர் எடுத்துகிட்டு எங்கே போகணுன்னா எங்கே தொற. ஓகே கிராணி தள்ளு, எனக்கு டைம் இல்லை. ஓகே போகலாம். வேகம். இப்போ நேரம் எங்கே போகிறோன்னா அந்த இடத்துல என்ன இருக்கும் உடைச்சி பார்த்துடலாம் கைஸ். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம் கைஸ். ஓகே இதுக்குள்ளே பேர்ட் சீட் இருக்குது. இதை வந்து அந்த காக்காக்கு இதை வச்சு கூட ஒரு 1/2 மணி நேரத்துக்கு கண்ணு தெரியாமல் பண்ணலாம்ல. ஓகே இப்போ என்ன பண்ணால் இதை கூட அவ்வளோவா தேவையில்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கைஸ். ஓகே கைஸ், இதோட வீடியோ என் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இதை எடுத்துகிட்டு போய் நேராக இந்த ஸ்பெஷல் கீ மாட்டின இடத்துல அங்கே சில ஓட்டையெல்லாம் இருக்கும், அதை தள்ளி விட்டுட்டு இதை போய் இங்கே செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வழி கிடைக்கும். அது ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வரும்போது உள்ளே போட்டிக்கும், அங்கே ஸ்க்ரூஸ் இருக்கும். அது அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகேவா கைஸ், பாய் ஃப்ரம் என்ஜே ரிவ்யூஸ். நான் சிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். என்ஜே ரிவ்யூஸில் கேமிங் என்ஜே. ஓகே பாய் ஃப்ரம் கேமிங் என்ஜே.